Hello friends, welcome and welcome to PraveensCreation. Special hi to PC family. ரொம்ப நாள் ஆச்சுங்க. அடே ஸ்மைலிங்கா இருக்கு இந்த வார்த்தையை சொல்லும்போது ரொம்ப நாள் ஆச்சு. இல்ல தீபாவளி ஸ்பெஷல். ஆமா, தீபாவளி வேற 3 நாளா வரப்போகுது இல்ல. அதனால வந்து தீபாவளி ஸ்பெஷல் வறுவல்னு கூட வச்சுக்கலாம். இல்ல ஏதாவது வந்து உங்களுக்கு வந்து ஒரு புது ப்ராடக்ட்டை வந்து நான் இன்ட்ரோ듀ஸ் பண்ணலாம்னு காத்துக்கிருக்கேன். ஏன்னா வந்து இது வந்து வாங்க சார் எப்படியாப்பட்ட ப்ராடக்ட்னா வந்து நம்ம ஸ்டைல்ல சொல்லணும்னா வாவ் ப்ராடக்ட். ஸோ வாவ் ப்ராடக்ட்டை நான் உங்களுக்கு இன்ட்ரோ듀ஸ் பண்ணலாம்னு இருக்கேன். டேய் இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா. என்னன்னு பாத்தீங்கன்னா வந்து மூட்டை பூச்சிக்குள் நவீன மிஷின். சிச்சி இல்ல காலங்காலமாக உங்களை கடித்து கோதரி சித்திரவதை செய்து கொண்டிருக்கின்ற சரி இல்ல பழக்க தோசை சொல்லிட்டேன். இது வந்து பாத்தீங்கன்னா வச்சுங்களேன் வெஜிடபிள்ஸ், அதாவது காய்கறிகளை வெட்டும் கிரைண்டர்னு கூட சொல்லலாம். ஆமா கிரைண்டர், காய்கறியை அரைக்கும் கிரைண்டர். ஆமா கிரைண்டர்னு வந்துட்டா அப்புறம் அறவங்கிறது இருந்தாலும் ஆகணும். அந்த மாதிரி இல்ல, இங்க லைட்டா ஒன்று இருந்துச்சு அதெல்லாம் அரைச்சு விட்டேன். காய்கறியை அரைக்கும் கிரைண்டர். ஸோ வந்து மூட்டை பூச்சியை சுலோகமாக கொள்ளும் நவீன மிஷின் கேள்விப்பட்டிருக்கவே மாட்டீங்களே. நமக்காக நம்மளுக்காண்டி வந்து அள்ளி தெளிக்கிறாங்க. அதாவது வந்து தேங்காய் சொல்ல மாட்டேன், பெய்டு ப்ரமோஷன் கிடையாது இல்ல. இது வந்து நம்ம போய் வாங்கிட்டு வந்தது. அதாவது தீபாவளி அதுமா வந்து ஆஃபர் போட்டிருந்தாங்க. ஸோ வாங்கிட்டு வந்து பர்சனலாக என்னோட ரிவ்யூவை தரேன். நீங்கள் எதுவும் பெய்டு ப்ரொமோஷன் நினச்சிக்காங்க, நான் போட்டுருவேன். தெரியும்ல நம்ம லட்சணம். மூட்டை பூச்சி சாரி இல்லை மூட்டை பூச்சினே வருது. அது இது என்னன்னா வந்து காய்கறியை வெட்டும், காய்கறி அரைக்கும் நவீன மிஷின் தான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். ஸோ வந்து எல்லாரும் அவங்களோட காத்துக்கிறீங்களா? இப்போ ரெடி 1 2 3 சொல்லி ஸ்டார்ட் பண்ணுவோமா? ரெடி 1 2 3 எப்படி? அதாவது வந்து இதுதான் பேஸ், இதோட ஃபியூச்சர் தான் கிரைண்டர். நினைக்கலான்ட்டி என்னடா இது இந்த இப்படி சீவுவாங்களே அதை எடுத்துட்டு வந்திருக்கு, உங்களுக்கு புரியல. அதாவது வந்து பாத்தீங்கன்னா இது வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா வந்து இதோட அட்வான்ஸ் மாடல், அட்வான்ஸ் டெக்னாலஜின்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் வந்து கிரைண்டர். என்னது மூட்டை பூச்சி கொள்ளும் நவீன மிஷின். இப்போ நீங்கள் காய்கறி வெட்டுறதுனா என்ன பண்ணுவீங்க? காய்கறி வெட்டுறீங்க, இப்போ என்ன பண்ணுவீங்க? காய்கறி எடுத்து இந்த மாதிரி வந்து காய்கறி எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சு வெட்டுவோம். இல்லைனா வந்து நம்ம அதுக்குன்னு ஒரு பேடு வச்சுருப்போம், அந்த காய்கறி வெட்டுறதுக்குன்னு ஒரு பேடு மாதிரி. அதில் வந்து சக்கு சக்கு சக்குன்னு வெட்டலாம். பட் இதை வந்து உங்களுக்கு ஈஸி பண்ணணும்ல. ஸோ நீங்கள் வெட்டுற இந்த ப்ராசஸை ஈஸி பண்ணணும். ஏன்னா வெட்டுறதுக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு காய்கறி எடுத்து கழுவி அதை திருப்பி கட் பண்ண ஒரு 2 நிமிஷம். ஆமாம் 2 நிமிஷம் கண்டிப்பாக ஆகும். ஸோ இதை நம்ம வந்து ஈஸி பண்ணுறோம். எப்படின்னு வச்சுங்களேன், சொல்லித்தரேன். உனக்கு என்ன வேணும்? எனக்கு விளக்கம் சொல்லணும். இதை படிச்சு பார்த்தியா? இதை நீங்கள் ஆன்லைனில் வாங்கினீங்கன்னா கழுவி அனுப்புவாங்க. ஸோ வந்து கழுவிய கேரட் எடுத்து, கேட்குதா சவுண்டு? இங்கே இருங்க, சூப்பராக வந்துருச்சு பாருங்க, நல்லா இருக்கு இல்லை? சொல்றதுக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. பட் வந்து அனாவசியமான விஷயங்கள்னு நீங்க நினைப்பீங்கல்ல, லூசு பயலா இருக்கான், கிறுக்கு பயலா இருக்கான், மெண்டல் பயலா இருக்கான், இதை கொண்டு வந்து காமிச்சுக்கிட்டு இருக்கான். ஸோ அப்படிதான் நமக்கும் இருக்குமா இல்லையா? அதான் புத்தலாட்டது. ஏண்டா மூட்டை பூச்சி கடிச்ச உடனே சதக்குன்னு அடிச்சு சக்குன்னு நசுக்கி போட்டுக்கிட்டு இருக்காங்க 1000 வருஷமா. அதாவது காய்கறியை எடுத்து ஒரு பேட்ல வச்சுட்டு வெட்டிட்டு போயிடலாம். அதை எடுத்து அதை வந்து நம்ம ஒரு கிரைண்டர்ல போட்டு சுவிட்சை போட்டு அந்த கிரைண்டர் வந்து அதை மெதுவா வெட்டுமா, வெட்டி அவுட்புட் கொடுக்குமா. உரலை எடுத்து உள்ளங்கையில் வைக்கவும். நான் என்ன சொல்றேன்னா மதிய சாப்பாடே செஞ்சிடலாங்கிறேன். நான் என்ன சொல்றேன்னா மதிய சாப்பாடே செஞ்சிடலாம், இன்னும் அரைச்சிக்கிட்டு இருக்கோம். எது? நவீன கிரைண்டர். மூட்டை பூச்சிட்டே வருதுங்க. காய்கறி வெட்டும் நவீன கிரைண்டர் வந்து இன்னும் அரைச்சிக்கிட்டே தான் இருக்கும். ஸோ வந்து மக்களுக்கு வந்து வேலையை சுலபம் பண்ணுறதுக்காண்டி தான் அந்த காலத்தில் வெள்ளைக்காரன் மிஷினை கண்டுபிடிச்சாங்க. இப்போ வர மிஷின்லாம் சுலபம் பண்ணுறதெல்லாம் இல்லை. அதாவது உதவி செய்யலனாலும் ஓத்திரம் பண்ணக்கூடாதா இல்லையா? ஸோ ஓத்திரம் பண்ணுறதுக்காண்டியே மிஷின்கள்லாம் வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது இதை எடுத்து சாரி இப்பயும் பாருங்க திருப்பி இப்படி சீவி அதுவே நமக்கு மெண்டல் ஆகும், கடுப்பாகும். என்னடா டே அப்படின்னு சொல்லி தப்புன்னு வெட்டி விட்டு போயிடலான்னு. இதுக்கு பேரு லேட்டஸ்ட் டெக்னாலஜி மிஷின். இருந்தாலும் அதை எடுத்து அந்த மிஷின்ல போட்டு அதை மூடி சுவிட்சை போட்டு அது சுத்தி அதான். அதாவது வந்து ஏற்கனவே நம்ம எல்லாம் சோம்பேறிக, இன்னும் நீ சோம்பேறி ஆகணும். நீ அது என்ன காய்கறி எடுத்து வெட்டும் போது உன் கை இப்படி வேலை பார்க்குது, காய்கறி எடுக்கணும்.
எடுத்து இப்படி போட்டு உட்காந்துக்க. என்ன உலக்கொதிக்கிறதுக்குள்ள வெட்டி முடிக்குமானா வாய்ப்பு இருக்கு. எல்லாம் வெள்ளை சோறு சாப்பிடு, வெறுஞ்சோறு சாப்பிடு. அப்புறம் இதுக்கு வந்து வீடியோ பார்க்குற கமெண்ட்லாம் பண்ணா மென்டல் ஆகி போயிடுவேன். கமெண்ட்லாம் இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. கமெண்ட் பண்ணால் டெலிட் பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன் கேஷுவலாக. எனக்கு கவலையே கிடையாது. ஆல்ரெடி வந்து நான் வந்து கமெண்ட் நல்ல கமெண்ட்டாக இருந்தால் மட்டும்தான் எனக்கு வரும், இல்லை வரவே வராது. அந்த மாதிரி டெக்னாலஜிலாம் யூடியூப்பில் உங்களுக்கு என்ன தெரியும், எனக்கு தெரியும். ஸோ வேறு லெவல் நாங்கள்லாம் எப்படியா விட்ட ஆளுங்க என்ன சாதிச்சுக்கு இருக்கோம் யூடியூப்பை வச்சு. சும்மா வண்டாய போகடாடே. ஸோ இந்த மாதிரி வந்து எண்ணங்கள் வந்து வரக்கூடாதுங்கிறதுக்காண்டி தான் வந்து இந்த மாதிரி நம்ம வீடியோ மேக் பண்ணியிருக்கோம். மக்களே தீபாவளி வரப்போகுது, ஆஃபரில் கொடுக்குறாங்க, அதில் கொடுக்குறாங்க, இதில் கொடுக்குறாங்கன்னு போய் ஆசை வார்த்தைகளால் மோசம் போயிடாதீங்க. ஸோ வந்து இது தீபாவளிக்கு நம்ம சொல்கிறது அதான். ஏன்னா வந்து தீபாவளினா வந்து உடனே வந்துடுவாங்க. ஒரு செல்லு வாங்கினா இன்னொரு செல்லு ஃப்ரீனே சொல்லிடுவாங்க. நிறையா வந்து ஆஃபரில் வந்து மயக்குவாங்க. மெயினாக வந்து மக்களை மயக்குவாங்க. ஏமாறாமல் எதுனாலும் கொஞ்சம் தீர விசாரிச்சு ஓகே இது கரெக்டான ஆஃபர் தானா கொஞ்சம் அனலைட் பண்ணால் கண்டுபிடிச்சிடலாம். ஏமாத்துறாண்டா ஆஃபருங்கிற பேர்லங்கிறது. வாங்குங்க, தப்பு இல்லை. கொஞ்சம் பார்த்து என்ன ஏது பொருள் கொடுக்குறான், எதில் ஆஃபரில் கொடுக்குறான், எது ஃப்ரீயாக கொடுக்குறான், அவன் கொடுக்குற பொருள் ஃபஸ்ட்டு கரெக்டான பொருளான்னு பார்த்து இந்த தீபாவளியை வந்து சேஃபாக சந்தோஷமாக எல்லாம் ஹாப்பியாக கொண்டாடுங்க. அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி ஃபார் ஆல் என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ், இந்த வீடியோ பார்க்குற எல்லாத்துக்குமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல பேர் சந்திக்கிறேன். நன்றி வணக்கம். இல்லை சாரி, நன்றி வணக்கம்.